வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு விவரம் சொல்ல போகிறேன். என்ன தெரியுமா? கொரட்டை விடுறதை பற்றி. உறங்கும் பொழுது நம்ம எல்லாரும் கொரட்டை விடுறோம் இல்லையா? எல்லாரும் இல்லாட்டி பெரும்பகுதி மக்கள் கொரட்டை விடுறாங்க. இதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டால், நான் சத்தியமாக கொரட்டையே விட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால், அவங்க கொரட்டை விடுறது அவங்களுக்கு தெரியாது. கணவனுக்கோ மனைவிக்கோ மற்றவங்களுக்கு தான் தெரியும். வெளிநாடுகளில் கொரட்டை விடுறதுக்காக விவாகரத்து கூட வழங்கியிருக்காங்க கோர்ட்டில். அந்த அளவுக்கு கொரட்டை விடுறது மக்களை தொந்தரவு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆக கொரட்டை ஏன் வருது, அதை எப்படி தடுத்துக்கிறது, மருந்து மாத்திரை தேவையில்லை அப்படிங்கிறத பற்றி எடுத்து சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல விரும்புகிறேன். சரி, இதுக்கு இடையில் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நான் சொல்லும் பொழுது உடல் நலம் காப்பதற்காக நல்ல எண்ணத்தோடு நான் சொல்லிட்டு வரேன். அதனால் இதில் எந்த பிரச்சனையும் எனக்கு வந்துடக்கூடாது இல்லையா? ஆகினால என்னுடைய எல்லா நிகழ்வுகளுக்கும் இங்கிலீஷில் டிஸ்க்ளைமர், மெடிக்கல் டிஸ்க்ளைமர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது தமிழில் பொறுப்பு துரத்தல் அல்லது பொறுப்பு ஏற்காமை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை நான் செய்யத்தான் வேணும், வேறு வழி கிடையாது. சரியா? இப்போ பாருங்கள், நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போது இதை பாருங்கள், இது பொறுப்பு துறக்காமை. உங்களுக்கு முதல்ல இது சொல்லியிருக்கேன், படித்து பாருங்கள். இப்போது இதில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு கேட்டால் தெரியுதா? இதில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், நான் ரிசர்ச் சயின்டிஸ்ட், காம்ப்ளிமெண்ட்ரி தெரப்பி ப்ராக்டிஷனர், அதாவது மாற்று மருத்துவ ஆராய்ச்சியாளன். நான் ரிஜிஸ்டர்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர் அல்ல. நான் மலேசியாவில் கோலாலம்பூரில் கிளினிக் வச்சுருக்கேன், மாற்று மருத்துவ கிளினிக் வச்சுருக்கேன். அதனுடைய பெயர் நியோ ஹெல்த் கேர், புதினமான நலம் பேணும் நிறுவனம். நான் 1975ஆம் ஆண்டிலிருந்து 43 ஆண்டுகளாக அறிவியல் சார்ந்த எவிடன்ஸ் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்ட ஆராய்ச்சி செய்து வருகிறேன். இது சூழியல் மருத்துவம் என்ற பெயரில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சூழியல் மருத்துவம் ஆங்கிலத்தில் இக்காலஜிக்கல் ஹீலிங் சிஸ்டம் அல்லது சுருக்கமாக ஈகோ தெரப்பி, அதை விட சுருக்கமாக இஹெச்எஸ் அப்படின்னு சொல்லப்படும். அப்புறம் இந்த சிஸ்டத்தில் எந்த நோய்க்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டு அந்த காரணங்களை நிவர்த்தி செய்கிறது, அதாவது தடுத்து விடுறது நோயை குணப்படுத்தும். தலை வலிக்குது அப்படின்னா தலைவலிக்கு நான் மருந்து கொடுக்க மாட்டேன். ஆனால் எந்த காரணத்தினால தலைவலி வருதோ அந்த காரணத்தை நீக்கணும்னு தலைவலி குணமாகி போயிடும். அப்புறம் இது மக்களுடைய, அதாவது நான் இப்போ யூடியூப்லேயோ என்னுடைய பிளாக்லேயோ அல்லது எந்த இடத்துலையோ நான் என்னுடைய மருத்துவத்தை பற்றி பேசும் பொழுது சூழியல் ஆலோசனை வழங்குவது போல இருந்தாலும் அது ஆராய்ச்சியாளர்களுடைய மேற்கொண்டு தொடர்ந்து ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்வதற்காக வழங்கப்படும் கருத்துக்கள் பொதுமக்களுக்கு அறிவை கூட்டிக் கொள்வதற்காக உள்ள, அதாவது ஜஸ்ட் இன்க்ரீஸ் த நாலேஜ், அதுக்காக படைக்கப்படும் கருத்துக்கள். இது நீங்களே டாக்டர் இல்லாமல், அதாவது ரிஜிஸ்டர்ட் மெடிக்கல் பிராக்டிஷனர் இல்லாமல் நீங்களே மருத்துவம் பார்த்து உங்களை குணப்படுத்தி கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு படைக்கப்பட்டவை அல்ல. இப்போதைக்கு நான் இது பூராமே என்னுடைய சொந்த ஆராய்ச்சி. இப்போதைக்கு நான் என்னுடைய ஆராய்ச்சிகளை எல்லாம் மலேசியன் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் அல்லது நமது மலேசிய சுகாதார அமைச்சு அவர்களுடன் தொடர்பு கொண்டு வருகிறேன். கடந்த சில மாதங்களாக அவர்கள் மேற்கொண்டு இதை திரும்பவும் ஆராய்ச்சி செய்து உறுதிப்படுத்துவதற்காக எனக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதை பற்றி நான் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கிறேன். அந்த கடிதத்தை கூட என்னால் காமிக்க முடியும். இது நமது மலேசிய சுகாதார அமைச்சு எனக்கு வழங்கிய
கடிதம். இந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து உங்களுடைய என்ன விருப்பம், நீங்கள் ஆராய்ச்சி செய்கிறதுக்கு என்ன விருப்பப்படுறீங்களோ அதெல்லாம் தொகுத்து எங்களுக்கு அனுப்புங்க, அந்த ஆராய்ச்சிக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மலேசியன் மினிஸ்ட்ரியிலிருந்து எனக்கு கொடுத்த கடிதம் இது. இதை தொடர்ந்து நான் வந்து அந்த ஆராய்ச்சி என்ன ஆராய்ச்சி செய்ய விரும்புகிறேன் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி ஒன்று பல மாதங்கள் செலவழித்து இந்த புத்தகத்தை தயார் பண்ணி இதில் என்னென்ன ஆராய்ச்சி எப்படி செய்ய விரும்புகிறேன், அதாவது நான் ஏற்கனவே கண்டுபிடித்தவர்களை மறு உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக என்னென்ன செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு இது படைச்சாச்சு. இதை வந்து இப்போதைக்கு அமைச்சகத்தில் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக எனக்கு அனுமதி கொடுத்தார்களே ஆனால் நான் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி இங்கே ப்ரூஃப் பண்ணேன். அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்டால், உலக சுகாதார நிறுவனம்னு சொல்கிறோம் இல்லையா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். அந்த உலக சுகாதார நிறுவனத்துக்கு கடந்த 4 ஆண்டுகளாக இப்போ அண்மையில் வந்து டைரக்டர் ஜெனரல் வந்து மாறி இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னால் கடந்த 5 ஆண்டுகளாக இருந்த டாக்டர் மார்கரெட் சான் அப்படிங்கிறவங்க டைரக்டர் ஜெனரலாக இருந்தாங்க. அவங்களோட கடந்த 4 ஆண்டுகளாக நான் இது பற்றி தொடர்பு கொண்டுட்டு வரேன். என்னுடைய ஆராய்ச்சி குறிப்புகள் பூராத்தையும் கொடுத்து, என்னுடைய கண்டுபிடிப்புக்கெல்லாம் அவங்களுக்கு கொடுத்து, இதை வந்து ஏற்றுக்கொண்டால் உலகம் பூராவும் மக்கள் நலம் அடைவார்கள். மருத்துவ படிப்புக்கும் மருத்துவ கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் கூட இதை பாடப்புத்தகமாக சேர்த்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இது தகுதி இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி எல்லாத்தையும் நான் அவங்களுக்கு அனுப்பியிருக்கேன். என்னுடைய புத்தகங்கள்லாம் அவங்களுக்கு அனுப்பியிருக்கேன், என்னுடைய கண்டுபிடிப்புகள்லாம் அவங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். அவங்களும் எல்லாம், அதாவது ஜெனீவாவில் உள்ள உலக சுகாதார நிறுவனம் WHO அவங்களுக்கு 4 ஆண்டுகளாக தொடர்பு கொண்டுட்டு வரேன். அது போக 17 மற்ற நாடுகளில் உள்ள 17 டிவிஷனல் டைரக்டர்ஸுக்கும் தொடர்பு கொண்டுட்டு வரேன். இது இப்படி இருக்க, அவர்கள் வந்து எதுவுமே இதெல்லாம் வந்து உலகத்தையே ஒரு மாற்றி அமைக்கக்கூடிய அளவுக்கு உள்ள தன்மையுடையவன இல்லையா. ஆகையினால மெதுவாக தான் எல்லாம் வரும். ஆனால் இதை வந்து பெரும்பகுதி உறுதியாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளுவார்கள். அதாவது உலக சுகாதார நிறுவனம் இதை உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. சரியா? ஏன்னு கேட்டால் இது வந்து வாய்மையே வெல்லும், அதாவது உண்மைதான் வெல்லும் எப்பவுமே. இது ஒவ்வொன்றும் 100 விழுக்காட்டளவு உண்மைதான் என்னுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாமே. ஆகையினால் ஏற்றுக்கொள்வார்கள். எப்போ ஏற்றுக்கொள்வார்கள்னா, அவங்க புடம் போட்டது போல திரும்ப ஆராய்ச்சி பண்ணி எல்லாம் ஏற்றுக்கொள்வாங்க. அவ்வளோ எளிதில் உடனடியாக நாளைக்கு காலையில் வந்துடும் அனுமதி அப்படின்னு இல்லை. அதனால் அவங்க இதை பல ஆராய்ச்சிக்கு உட்பட்டு பல விதமான கணக்கு எல்லாம் பண்ணி இதை ஏற்றுக்கொள்ளலாமா? ஏன்னா புது மருத்துவம் இது, சூழியல் மருத்துவம் அல்லது இக்காலஜிக்கல் ஹெல்த் சிஸ்டம் அப்படின்னு இது வந்து ஒன்றுமே உலகத்தில் கிடையாது. நான் கண்டுபிடிச்ச மருத்துவம் புது மருத்துவம், அறிவியல் மருத்துவம், எவிடன்ஸ் பேஸ்ட் மருத்துவம். அதனால் இதை வந்து அவங்க பல விதமான ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி இதை என்னை கூட அழைச்சி வேணா என்னை பேட்டியெல்லாம் கண்டு வேணா மறு உறுதிப்படுத்த சொல்லி எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. 1. 2வது, அவங்க என்னுடைய ஆராய்ச்சி பூராத்தையும் ஏற்றுக்கொள்ளும் தொட்டியும் அது வர நான் வந்து மற்றவர்களுக்கு நம்ம நாட்டு சட்டப்படியோ இல்லை மற்ற மாற்று மருத்துவமாக நான் மருத்துவம் பார்க்கலாம். ஆனால் நான் வந்து வெளியாளர்களுக்கு சொல்லி அதை நான் இப்போ வந்து உங்களுக்கு சொன்னேன் யூடியூப்பில், இது சொல்லும்போது இது நீங்கள் செய்து ஏதாவது கோளாறு வந்ததுன்னா என்னை அது பாதிக்கும் இல்லையா. ஆகையினால நான் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது சட்டம். நானே இது செங்கேன்னு சொல்லக்கூடாதுங்கிறது சட்டம். இப்போ ஒருத்தன் கழுதை வச்சுருந்தானா, அரசர் வந்து அந்த காலத்தில் கழுதை எனக்கு 1950வது ஆண்டுகள் வரை தமிழ்நாட்டில் கழுதைகள் மேலே தான் பழைய மூட்டையெல்லாம் துணியெல்லாம் வச்சு சுமந்து ஆற்றுக்கு கொண்டு போய் அல்லது குளத்துக்கு கொண்டு போய் துவைச்சி மறுபடியும் கழுதை மேலே ஏற்றி கொண்டுட்டு வருவாங்க. நாங்கள் நல்லா பார்த்துருக்கேன். 1948 அந்த மாதிரி ஆண்டுகளில். அப்போ அரசன் சொன்னான்னா, இது நாளைக்கே இந்த துணி பூராவும் துவைத்து என் அரண்மனைக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு ஆர்டர் போட்டிருந்தாரான், கட்டளை ஏற்றிருந்தாரான் அரசன். இந்த துணி விளக்குறவர் என்ன பண்ணாராம், துணி சுத்தப்படுத்துறவர் கொண்டு பண்ணாராம், துவைச்சு முடிக்க முடியலையாம். அவர் கைகால் சொல்லிக்கிடுச்சு, என்னமோ பிரச்சனை. மறுநாள் அரசன் வந்து, உன்னை தண்டிக்க போகிறேன், ஏன் நீ கொண்டுட்டு வரல நான் சொன்னபடி அப்படின்னு கேட்டாராம். அப்போ அவன் சொன்னானா, நான் என்ன சொல்லுவேன் மகாராஜா, என்னுடைய கழுதைக்கு வந்து கால் நொண்டியாக போச்சு, ஏன்னா சரிக்கு கீழ் விழுந்துருச்சு அப்படின்ட்டு. ஆகையினால் கொண்டு வர முடியல, மன்னிச்சுங்க அப்படின்னானா. அதான் அந்த பழமொழி. அதாவது என்னன்னு கேட்டால்,
நொண்டி கழுதைக்கு சறுக்கியது சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்கியூஸ்ன்னு சொன்னோம்ல, லேம் எக்ஸ்கியூஸ், நொண்டி சாக்கு போக்கு. அதை சொல்லி அரசர்கிட்ட சொல்லி தப்பிக்க முயற்சி பண்ணான்னு வச்சுங்களேன். அதான் கதை. அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்து இன்னொரு இடத்துல வந்து ஒரு என்ன சும்மா ஒரு கதை தான். அமெரிக்காவில் ஒரு என்ன பண்ணானா, வீதியில் நடந்து போனானா, அவங்க வந்து சாக்கடை இருக்குல்ல, பாதாள சாக்கடை, அந்த பாதாள சாக்கடையை மூடியை திறந்து வச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களாம். இவன் பார்த்தானா, பாதாள சாக்கடை திறந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே போய் அதுக்குள்ளே விழுந்தானோ, தம்முன்னு விழுந்தானா, கால் ஒடிஞ்சு போச்சான். கால் ஒடிஞ்சு போன உடனே அரசாங்கத்து மேலே கேஸ் போட்டானா. என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் திறந்து வச்சுருந்தீங்க, அதனால் நான் வந்து அது உள்ளே விழுந்து கால் ஒடிஞ்சு போச்சு, அதில் எனக்கு 10 கோடி வெள்ளி நட்டம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானா. அந்த மாதிரிலாம் நிகழக்கூடாது இல்லையா? ஆகினால தான் இந்த மெடிக்கல் டிஸ்க்ளைமர் அல்லது பொறுப்பு துறப்பு அப்படிங்கிறது செய்ய வேண்டியிருக்கு சட்டப்படி. அப்படி செஞ்சிட்டோம்னு சொன்னால் என்னை அது பாதிக்காது. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, நான் சொல்கிற கருத்துக்கள் பூராவும் உங்களுடைய அறிவை மேம்படுத்துவதற்காக உள்ளனவே தவிர, மேலும் ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து மறு உறுதிப்படுத்துவதற்காகவும் அவர்களுக்கு உதவுவதற்காகவும் ஆராய்ச்சிக்கு உதவுவதற்காகவும் உள்ளனவே தவிர, நீங்கள் இதனை பயன்படுத்தி உங்கள் உடல் நலத்தை பேணிக்கொள்ளலாம், காப்பாற்றிக் கொள்ளலாம், நீங்களாகவே மருத்துவம் பார்த்து கொள்ளலாம் என்பதற்காக அல்ல. சரியா? அப்படி நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டும் என்று விரும்பினால் 2 காரியம் பண்ணலாம். ஒன்று, உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து அனுமதி வரந்தொட்டியும் அவர்கள் என்னை ஏற்றுக்கொள்ளும் தொட்டியும் நீங்கள் காத்திருங்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டால் அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லையே, அதனால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது ஒன்று. 2வது, இப்போவே இதில் ஒன்றும் இல்லையே, இப்போவே நான் பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டியது MBBS போன்ற மருத்துவம் இருக்குல்ல, அதாவது மாடர்ன் மெடிசன் அல்லது வெஸ்டர்ன் மெடிசன் அல்லது அலோபதிக் மெடிசன் அப்படின்னு சொல்கிற மருத்துவம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து ரிஜிஸ்டர்டு மெடிக்கல் ப்ராக்டிஷனர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு பேர். நான் வந்து ரிஜிஸ்டர்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர் அல்ல. அதனால் நான் PhD ரிசர்ச் சயின்டிஸ்ட். அதனால் அந்த ரெஜிஸ்டர்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர் கிட்ட போய் இதை காமிச்சு, இந்த மாதிரி டாக்டர் பழனியப்பன் PhD கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு, இதை வந்து நான் பயன்படுத்திக்கலாமா என்னுடைய உடல் நலத்தை பேணுறதுக்குன்னு நீங்கள் அனுமதி வாங்கணும். அவர் அந்த அனுமதி உங்களுக்கு கொடுத்துட்டாருன்னா நீங்கள் அதை செய்யலாம். ஆனால் அதுக்கு பொறுப்பு வந்து அந்த மருத்துவர், அனுமதி கொடுத்த மருத்துவர், நான் அல்ல. சரியா? எந்த காரணத்தை கொண்டும் என்னையே அல்லது என் மீது என் சார்ந்தவர்கள் மீதும் எந்த குற்றமும் நீங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு இதன் மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய அறிவு மேம்பாட்டிற்காகத்தான் நான் இந்த விளக்கங்கள்லாம் சொல்கிறேன். இது தெரிஞ்சுக்குங்க. ஆனால் செய்வதாக இருந்தால் ஒன்று காத்துருங்க, உலக நல நிறுவனம் அனுமதிக்கு நோட்டியும் காத்துட்ருங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மருத்துவர்கிட்ட போய் இதை காமிச்சு அவருடைய அனுமதி பெறுங்கள், அப்ரூவல் பெறுங்கள். பெற்ற பிறகு நீங்கள் அதை பயன்படுத்துங்கள். குற்றம் என் மீது கிடையாது. நான் எந்த படியும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று என்னுடைய பொறுப்பை இப்போது துறப்பு செய்கிறேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. சரிதானா? ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நான் சொல்கிற யூடியூப்பில் வர ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அப்படித்தான். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே இதை நான் வந்து கடைசி பகுதியில் சொல்வேன். முதல்ல கொடுத்த தொந்தரவு கொடுக்காம என்னுடைய நிகழ்ச்சியை முடித்ததுக்கப்புறம் இந்த மெடிக்கல் டிஸ்க்ளைமர் பற்றி நான் சொல்வேன். நிச்சயமாக சொல்லத்தான் வேணும், வேறு வழி கிடையாது. சட்டம் அப்படி. சரியா? நான் நேரடியாக இதை செஞ்சேன்னு நான் உங்களுக்கு அறிவுரை கூடாது சட்டப்படி. ஆனால் நீங்கள் இந்த மருத்துவர் இருக்கார்ல, ரெஜிஸ்டர்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர், அவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவர் நல்லா படித்து நிறைய அனுபவம் உள்ள ஒரு 40, 50, 60 வயசு உள்ளவராக இருந்தால் இதை பார்த்துட்டு, ஓ இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா தைரியமாக பயன்படுத்துங்க, எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு உங்களுக்கு அனுமதி கொடுப்பார். ஆனால் நேற்றோ முந்தானத்தோ படித்து ரிஜிஸ்டர் பண்ண மருத்துவராக இருந்தால் மாற்று மருத்துவம் இதெல்லாம் சரியாக வராது, உங்களுக்கு இதெல்லாம் செய்யாதீங்க, தப்பு நடந்து போயிடும் அப்படின்னு மறுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி அவர் மறுத்தாருன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஆகையினால நீங்கள் போய் யாரை கேட்கலாம்னா, இந்த ரிஜிஸ்டர்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர்ஸை நல்ல அனுபவம் உள்ள சீனியர், நல்ல படிப்பறிவோட சீனியராக உள்ள உங்களுடைய மெடிக்கல் டாக்டர்களிடம் கேட்டு அனுமதி பெற்று அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. இவ்வளோ நேரம் நான் எடுத்தது மன்னிச்சுங்க, ஆனால் சொல்லித்தான் தீர வேண்டியது. இதுக்கு இடையில் வந்து இன்றைக்கி முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், நான் உங்களுக்கு சொல்ல போகிறது என்ன தெரியுமா, கொரட்டை பற்றி.
நல்ல நிச்சயமாக நான் உங்களுக்கு பயன்படும். அதனால் இந்த கொரட்டையை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. இப்போ புல்லாங்குழல் இருக்கு இல்லையா, கண்ணன் புல்லாங்குழல் ரசிக்கிறார்ல, அந்த புல்லாங்குழலில் ஒலி எப்படி வருது? புல்லாங்குழலை எடுத்து கண்ணால் பார்த்தீங்கன்னா நீளமாக ஒரு குழாய், மூங்கில் குழாய் இருக்கும். அங்கங்கே வட்ட வட்டமாக சின்ன சின்னமாக ஓட்ட போட்டுருப்பாங்க. பஞ்சி மிஷினில் பேப்பரில் ஓட்டப்பட்டது போல், தாளில் ஓட்டப்பட்டது போல். இவர் அந்த புல்லாங்குழல் எடுத்து நீங்களும் நானோ ஃபோன் ஊதுனா காற்று தான் போகிறத தவிர ஒலி வரவே வராது. ஆனால் அந்த ஓட்டைகளில் கோண மண்ணனி ஏதாவது விரலை வச்சு மூடிட்டு ஃபோன் ஊதுனீங்கன்னா, வாயில் வச்சு ஃபோன்னு ஊதுனா சங்கு ஊதுற மாதிரி ஊத முடியாது, அது வழியாக அந்த காற்றை ஊதுனீங்கன்னா ஒலி வரும். அந்த ஒலியை வந்து மாற்றி மாற்றி கூடவோ குறைச்சோ வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த விரல் அந்த ஓட்டையை வந்து இப்படி மாற்றி மாற்றி அமுக்குனா மாறி மாறி வரும் ஒலி இல்லையா? அப்போ இதுக்குன்னு திறமை பெற்றவர்கள், இதுக்குன்னு படிச்சுக்கினவ, ஃப்ளூட் வாசிக்கிறவங்க, புல்லாங்குழல் வாசிக்கிறவங்க ரொம்ப இனிமையான கீதங்கள்லாம் வாசிப்பாங்க. இனிமையான இசையெல்லாம் பேசுறது மாதிரி கூட வாசிப்பாங்க இல்லையா? அவங்க பேசுறது மாதிரி அவ்வளோ தத்துரமாக வாசிக்கக்கூட திறமை உள்ளவர்கள் இருக்காங்க. சரியா? ஆக புல்லாங்குழல் ஒலி வர்றதுக்கு காரணம் நேர்குழாய் அல்ல, ஆனால் அந்த நேர்குழாய் வழியாக போகும் காற்றை மாற்றி மாற்றி வளைச்சு வளைச்சு போக வைப்பதால் தான் அந்த ஓசை வருது. அந்த ஓசையை வந்து முறைப்படி பகுத்து செய்கிறதுனால இசையாக மாறுது. அது இனிமையான விஷயம். இதுதான் அடிப்படை தத்துவம், புரிஞ்சுக்கணும் நீங்கள் ஒலி வர்றதுக்கு. நானே நினைவிற்கு எனக்கு பூவரச மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. அந்த பூவரச மரத்தில் வந்து பூவரசம் இலை அப்படின்னு சொல்கிறது இருக்குது. அந்த இலை வந்து இறுதிய அரச இலை மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட. அந்த பூவரசம் இலையை பிடுங்கி அதை மடித்து வாயில் வச்சு ஃபுன்னு ஊதுனோம்னா சவுண்டு வரும், சத்தம் வரும், நல்லா இருக்கும். அப்புறம் பிபி அப்படிலாம் ஊதி விளையாடுவோம். இப்போ கூட மக்கள் தொலைக்காட்சியில் இந்த மாற்றங்கள், நிகழ்ச்சி மாற்றங்கள் வரும்பொழுது ஒரு கிராமத்து பையன் வந்து அந்த இலையை சுருட்டி வாயில் வச்சு பீன்னு ஊதுறது மாதிரி காமிக்கிறாங்க. வேடிக்கையாக இருக்கும், நல்லாயிருக்கும். முந்தி வந்து எல்லா பிள்ளைங்களும் விளையாடுறது தான் எல்லா ஊர்லேயுமே. மலேசியாவிலலாம் இருக்குது அந்த மரம், இப்போ ரொம்ப காணும். ஆனால் டைப்பிங்கில் நான் இருக்கும்பொழுது, டைப்பிங் தான் எங்கள் ஊர், டைப்பிங் பேராக அங்கெல்லாம் இருக்கும்பொழுது பூவரச மரம் அந்த தோட்டத்துக்கெல்லாம் போகும்பொழுது பூவரச மரத்துலலாம் இருந்து நான் இலையை சுருட்டியெல்லாம் வாய்ச்சிருக்கேன். நல்லாயிருக்கும், வேடிக்கையாக இருக்கும். சரி, இப்போது நான் வந்து முடிச்சுக்கிட்டு இருக்கேன், விழித்து கொண்டு இருக்கிறேன், நீங்களும் முடிச்சுட்ருக்கீங்க. காற்று நம்ம மூக்கு வழியாக போகுது, உள்ளே போய் இப்படி வருது. இப்போ அந்த மூச்சு குழாய் வந்து இப்படி வந்து சேர்ந்து தொண்டை வழியாக கீழே இறங்குது. இறங்கி இடது பக்கத்து நுரையீரல் வலது பக்கத்து நுரையீரல்லாம் ஒரு பக்கம் இருக்குது போக, அந்த காற்று அந்த குழாய் வழியாக வந்து மூச்சு இழுக்கிறேன் அப்படின்னு மூச்சு இழுக்கிறேன். அந்த மூச்சு இழுக்கும் குழாய் வழியாக உள்ளே போய் 2 நுரையீரலுக்கும் போகுது, இடது பக்கத்துக்கும் வலது பக்கத்துக்கும் போகுது. அப்போ அந்த குழாய் எப்படி இருக்குன்னு சொன்னால் இப்படி இருக்குது, வளைஞ்சிருக்கு, பிரச்சனை இல்லாமல். கேள்விக்குறி போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி வளைஞ்சு அழகு போல் இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போது நான் வந்து இந்த பாருங்கள், என்னை சைடில் பாருங்கள், படுத்துக்கிட்டு இருக்கணும்னு வச்சுங்களேன். படுத்துட்டு இருக்கும்பொழுது என்ன ஆகும், தலையணையை சரியான உயரத்துக்கு வச்சுருந்தேன்னா அதே மாதிரி கேள்விக்குறி மாதிரி இருக்கும். தலையணை வந்து இறக்கமான தலையணை அல்லது தலையணை இல்லாமல் தூங்குறேன்னு வச்சுங்களேன், தலையணை வைக்கலை அப்படின்னா இப்படி வச்சுக்காம அப்படி தலை இறங்கி போயிடும். தலை இறங்கி அந்த குழாய் இப்படி வந்து ஒரு மடிப்பு மடித்து உடம்பு மேலே இருக்குல்ல, இப்படி போனால் உடம்பு மேலே இருக்குது, தலை வந்து இறங்கி போகுது இல்லை. அதனால அந்த கேள்விக்குறி மாதிரி இருக்குது, கேள்விக்குறி மாதிரி அழகாக இப்படி வராமல் இப்படி போய் ஒரு மடிப்பு மடித்து அப்புறம் இப்படி வரும். அப்போ என்ன ஆகி போகுதுன்னா, உள்ள காற்று போகும் பொழுது நான் முடிச்சுட்டு இருக்கும்போது நேராக போகிறதுனால ஒலி கேட்காது. ஆனால் நேராக போய் ஒரு மடிப்பு மடித்து அதுக்குள்ளே அந்த காற்று போகும்பொழுது ஓசை கேட்கும், ஓசை கேட்கும். அதாவது புல்லாங்குழல் இனிமையாக வாசிக்கப்படுகிறது. இது வந்து நம்ம இனிமையாக வாசிக்கிறதுக்காக அந்த ஓட்டையை வந்து சீர்படுத்த நம்மளால் முடியாது, அது இயற்கையாக உள்ளது. அப்படி பண்ணால் அந்த காற்று வந்து மடிச்சுக்கிட்டு போகிறதுனால ஓசை கேட்குது. இப்போது நான் சொன்னேன் தலையணையே இல்லாமல் படுத்தால் இந்த மாதிரி வருதுன்னு சொல்லினேன். இப்போது தலையணையை வச்சு படுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த தலையணையை வச்சு சரியான உயரத்தில் வச்சு படுத்தோம்னா அந்த கேள்விக்குறி மாதிரி உள்ள வளைவு வந்து
பிரச்சனை இருக்காது. அழகு போகும்போது மூச்சு விட வரும், ஒலி கேட்காது. ஆனால் கொரட்டை இல்லை. அடுத்தாற் போல் உயரமாக 2 தலையணை வச்சுருக்கேன். அந்த 2 தலையணையுமே ரொம்ப உயரமான தலையணை. அப்போ என்ன ஆகிட்டோம்னா, தலையணை இல்லைன்னா அப்படி கீழே தலை இறங்கி போயிடுது, உடம்பு மேலே இருக்குது. 2 தலையணை அல்லது ரொம்ப உயரமான தலையணை வச்சுருந்தேன்னா முன்னால் வந்தது தலை. ஏன்னா ரொம்ப உயரமாக இருக்குல்ல, உடம்பு வந்து பின்தங்கி போயிடும், பின்னால் போயிடும். அதாவது இப்படி வந்து அந்த கேள்விக்குறி இப்படி வந்துடும். நேர இறங்குற கேள்விக்குறி இப்படி வந்து இந்த மாதிரி உள்ளே இறங்கி போயிடும். இந்த மாதிரி உள்ளே இறங்கிச்சுன்னா நான் வந்துடுங்க, இப்படி தலையை வச்சா அந்த தலை போய் அதுக்கப்புறம் உள்ளே இறங்கும், அப்பவும் ஒலி கேட்கும். அதாவது பொருள் என்ன, அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டால், சரியான தலையணை உயரம் வச்சு உறங்கினால் கொரட்டை வராது. உங்கள் கழுத்துக்கு உங்கள் உடம்புக்கும் பொருத்தமற்ற அளவில் உயர குறைவான தலையணை வச்சு தூங்குனீங்கன்னா அல்லது தலையணை இல்லாமல் தூங்குனீங்கன்னா கொரட்டை வரும். அதே போல் சரியான உயரம் அல்லாது கொஞ்சம் கூடுதலான உயரம் வச்சா கொரட்டை வரும். ரொம்ப கூடுதலான உயரம் வச்சா ரொம்ப கொரட்டை வரும். வேணும்னா நீங்கள் இது இசையை மாற்றணும்னா இப்படியே நீங்கள் பண்ணிட்டே தவிர அது தூங்கும்போது செய்ய வராது. அதனால் உங்களால் புல்லாங்குழல் வாசிக்கிற அளவுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. கொரட்டை போகணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த தலையணையினுடைய உயரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி கூட்டியோ குறைச்சோ செஞ்சீங்கன்னா எந்த ஒரு இடத்துல கொரட்டை வராமல் நிற்கிதோ அதுதான் உங்களுக்கு ஏற்புடைய உயரம். இதில் என்ன வேடிக்கை கேட்டால், ஒவ்வொருத்தருக்கும் இந்த உயரம் வந்து வேறுபடும். இப்போ கணவன் மனைவி இருக்காங்கன்னா மனைவிக்கு குறைச்சலாக இருக்கலாம், கணவனுக்கு கூட இருக்கலாம், மாற்றி கூட இருக்கலாம். ஆகினால் ஆனால் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் தனியாக வாழ்ந்தீங்கன்னா உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. பிரச்சனை தான் இல்லையே, எவ்வளோ கொரட்டை விட்டாலும் யாரும் சொல்லி காமிக்க போகிறது கிடையாது. அதனால பிரச்சனை இல்லை. ஆக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து இப்போ கணவன் வச்சுங்களேன், உங்களோட மனைவிட்டு சொல்லணும், நான் கொரட்டை விட்டேன்னா இல்லையான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இன்றைக்கி அந்த தலையணை வந்து கொஞ்சம் கூட்டி வைக்கணும். கூட்டி வச்சிங்கன்னா அவங்க வந்து என்ன கொரட்டை விடுறீங்க அப்படின்னு மறுநாள் சொன்னாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட்டணும், இன்னும் கொஞ்சம் கூட்டணும், இன்னும் கொஞ்சம் கூட்டணும். இப்படி ஒவ்வொரு நாளும் கூட்டி கூட்டி பார்க்கணும். கொரட்டை நிற்கவே இல்லை அப்படின்னா அப்புறம் குறைச்சி பார்த்துட்டே இருக்கணும். குறைச்சிட்டே வரும்போது ஏதாவது ஒரு இடத்துல கொரட்டை வருது நிற்கும். அதை மறு உறுதிப்படுத்துறதுக்காக அந்த உயரத்திலேயே ஒரு வாரம் 10 நாளைக்கு படுத்து பார்க்கணும். உங்கள் மனைவி வந்து சொல்லுவாங்க கொரட்டை இல்லைங்க அப்படின்ட்டு. அப்போ அதுதான் உங்களுக்கு சரியான உயரம். உயரத்தை ஏற்றுறது இறக்குறதுக்கு தலையணையே பயன்படுத்திக்கலாம், 2 தலையணை அந்த மாதிரிலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு தலையணை, அதுக்கு கீழே வந்து போர்வையை மடித்து வச்சுக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு வேட்டி கீட்டி கைலி வீட்டில் இருக்க துணி எதையாவது துண்டு ஏதாவது மடித்து வச்சு உயரத்தை கூட்டி குறைச்சி வச்சுக்கலாம். இப்படி செஞ்சிங்கன்னா உறுதியாக உங்களுக்கு கொரட்டை வைக்கிறது நின்று போயிடும். இதுக்கு பதிலாக நீங்கள் துன்பப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு பதிலாக அந்த பிரச்சனைக்காக உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து துன்பப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து சொல்கிறேன் கேளுங்களேன். நான் பஸ்ஸில் போகும்பொழுது பார்த்துருக்கேன். பஸ்ஸில் போனால் பஸ்ஸில் நெருக்கடியாக ஏற்பட்ட பேர் உட்காந்துருப்பாங்க. ரொம்ப தொலை தூரம், இங்கேருந்து பினாங்கி போகிறீங்க. இந்தியாவிலேருந்து ஒரு கிராமத்துலேருந்து சென்னைக்கு போகிறீங்கன்னு வச்சுங்களேன், 100-200 கிலோமீட்டர் தூரம். மலேசியாவில் கோலம்பூர்லேருந்து பினாங்கி போகிறோன்னு வச்சுங்களேன். பஸ்ஸில் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, தூங்குவாங்க. ரொம்ப பேர் உறங்குவாங்க. உறங்கும் பொழுது சில பேர் கொரட்டை விட மாட்டாங்க, சில பேர் கொரட்டை விடுவாங்க பகல்லே. அதனால் இரவுக்கும் பகலுக்கும் கொரட்டைக்கும் தொடர்பு கிடையாது. அவங்க ஏன் கொரட்டை விடுறாங்கன்னா, இந்த பாருங்கள், இது பஸ்ஸில் சீட்டில் உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்கலாம், பேருந்தில் இப்படி உட்காந்துருக்கும் பொழுது நம்ம உட்காந்துருக்கும் பொழுது இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நேராக தான் இருக்குது அந்த கேள்விக்குறி மாரி உள்ள மூச்சு குழாய். ஆனால் தூங்கும் பொழுது ஏன்னா தலை வந்து இப்படி வந்து அந்த கேள்விக்குறி வளைஞ்சு போச்சு. இப்படி பட்டாலும் சரிதான் அல்லது பட்டாலும் சரிதான், எப்படியோ அந்த குழாய் வளைவு ஏற்பட்டால் நிச்சயமாக கொரட்டை வரும். இதுதான் விஷயம். அவங்களை எழுப்பின உடனே, இப்போ நான் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கேன், என்னை எழுப்பினோடனே டக்குன்னு கொரட்டை நின்று போயிருமே. ஏன் தெரியுமா? டக்குன்னு அந்த குழாய் கேள்விக்குறி மாரி கரெக்டாக வந்துடுமே. அதனால் கொரட்டை வேண்டாம்னா, கொரட்டையை நிறுத்தணும்னா, கொரட்டையை தவிர்க்கணும்னா உங்களுடைய கழுத்து எவ்வளோ உயரத்தில் இருக்கணுங்கிறத முடிவு பண்ணிக்கங்க. இந்த பஸ்ஸில் போகும்பொழுது மற்றவங்க கொரட்டை விட்டாங்கன்னா நீங்கள் எழுப்பி விட்டிங்கன்னா கொரட்டை நிற்கும். ஆனால் அவங்க வந்து எப்படி நேராக உட்காந்துபடி தூங்கினாங்கன்னா கொரட்டை வராது. ஆனால் உட்காந்தபடி எப்படி தூங்குறது? சாஞ்சி தான் தூங்கணும், கொரட்டை வரத்தான் செய்யும், பொறுத்துக்கு தான் வேணும். சரியா? அடுத்த நிகழ்வில் உங்களை
உங்களோட இன்னொரு நல்ல தொந்தியை குறைக்கிறது அப்படின்னு சொல்லித்தரேன் அடுத்தடுத்த நிகழ்வுகளில். ஏன்னா ரொம்ப பேர் தொந்தியால் துன்பப்படுறாங்க. தொந்தியை குறைக்கிறது அப்படின்னு சொல்லித்தானே, சரியா? அதுவரை என்னுடைய அன்பு வணக்கம், நன்றி. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தெரியுமா? அந்த சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, அதை அழுத்தினீங்கன்னா அந்த சப்ஸ்கிரிப்ஷன் இது உங்கள் பேர் ரெஜிஸ்டர் ஆகிடும். நான் பேசின உடனே அந்த யூடியூப்பில் வந்த உடனே உங்களுக்கு நேரடியாக உடனே தகவல் தெரிவிச்சிருவாங்க. இது கட்டணம் இல்லை, சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறது, சரியா? மீண்டும் என்னுடைய அன்பான வணக்கம்.